லார்ட் பிஸ்தா சேனலில் முதல் முறையாக லைவா ரீல்ஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த ரீல்ஸ் ரியாக்ஷன் வீடியோஸ்ல இருக்க ரீல்ஸ் எல்லாத்தையுமே நான் ஆல்ரெடி பார்த்துருப்பேன். பட் திஸ் டைம் லைவா ஃபீட்ஸ் ஓபன் பண்ணி லைவா பார்க்க போறோம். இன்னும் சில பேர் அடிக்க வேண்டியது இருக்கு, கியூல இருக்கானுங்க. பட் டைம் இல்லை, அதனால குறுக்க இதை சொருகிட்டு நம்ம அடுத்தடுத்து இன்னும் சில பேர் அடிச்சு கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஓகே. காலேஜ் ஸ்டாஃப், நீங்களாம் எப்படி 12th பாஸ் பண்ணிட்டு வந்தீங்க? பட் they don't know my old study skills. Me after drinking college tap water. செத்துட்டானா? என்ன படம் அது? Average 50 kilograms gym rat after getting abs. Me watching a boy roast his best friend to get the attention of the girls in his class. சத்தம் போடாதீங்களா? What kind of animal are you? Bhavan? Yes, Batman. What if God gave us 2 kidneys to use one for buying gaming PC? My God. என்கிட்ட ஒரு கிட்னி அவைலபிளா இருக்கு, யாராவது வேணும்னா மெயில் ஐடி கீழே. ஒரு கேமிங் பிசி செட்டப் பண்ணிட்டு RDR2 பிளேக் டேல் வச்சு தாக்க போற எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றேன். ஆனா எத்தனை வருஷம் ஆகுன்னு தெரியாது. Okay, be soon. Few moments later. Okay, I'm back. இப்படியே போனா ஒரு வீடியோ இல்ல, அரை வீடியோவோட எடுக்க முடியாது. When your college tour is over, class rep. அப்போ மீதி பணம். இந்த அக்கா யூனிவர்சிட்டி அடிக்கும் போது இந்த மாதிரி சில விஷயங்களையும் சேர்த்து அடிக்கணும்னு நினைச்சேன். பட் வீடியோ டியூரேஷன் காரணமா நான் ஒரு 30 to 40% ஆஃப் கண்டென்ட்டை ட்ரிம் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே போனால் ஃபோன் செத்துருது. அதனால பார்ட் 2லாம் இப்போதைக்கு டவுட்டு தான். ஏன்னா அதுவே அவன் கண்டு காய்ச்சி போச்சுன்னா உனக்கு என்ன. The guy in the group project takes care of everything. எனக்கு குரூப் ப்ராஜெக்ட்னா என்னன்னே தெரியாதா? நான் ஸ்டூடெண்ட், அவ்வளோதான்டா. என்கிட்ட இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. என் பேரை சொன்னாலே எல்லாருக்கும் பக்குன்னு இருக்கும்டா. ஏன்னா என் பேர் தீபக்டா. When I delete Instagram but bro shares reels on WhatsApp. Best. Choosing biotechnology, first year. Doctor, you had an appointment yesterday. Why didn't you come? I was sick, doctor. One eternity later. I don't care about how many தடங்கள் it is. நான் திரும்பவும் வீடியோ பண்ணுவேன். When the conversation is dying but you wanna keep going. நீங்கள் எப்போ வயசுக்கு வந்தீங்க? பல டைம் பார்த்தாச்சுடா. புதுசா how life treats me. வாங்கி வாங்கி சுத்து பெருசாகுது என்று யாரும் மழை வேண்டாம். எந்த அளவுக்கு பட்டு பெருசாகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். படம் போயிட்டே இருங்க. என்ன வாழ்க்கையில ஜெயிச்சுதான் என்ன பண்ண போறோம்? தோத்தவனாக இருந்துக்கலாமே. Me after having 90% attendance in college. Suddenly me thinking about what I learned. போகிறது அட்டனன்ஸ்காண்டி சும்மா உட்காந்துருக்கிறதுன்ற மாதிரி தான் இருக்குது. முன்னாடி எல்லாம் எனக்கு 95லாம் 86 இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் இந்த வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கிளாஸை கட் அடிக்க ஆரம்பிச்சு இப்போலாம் 75 to 80 அதிலே தான் முட்டிகிட்டு இருக்கு. அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி. யாரு ஃபேன் நீ? சொல்லு, யாரு ஃபேன் நீ?
உண்மையாடா இது? இல்லை ஏதாவது ரீக்ரியேட் பண்ணானுங்களா, இல்லை இதுக்கப்புறம் வந்துச்சா, இல்லை இந்த கோட்டில் காப்பி அடிச்சானுங்களா? தாடி வேற வளர்ந்துருச்சு. சலூன் கடையில் எக்ஸ்ட்ரா 50 ரூபா கேட்குறாங்க போட்டி. எனக்கு வளர்ந்துருக்கிறதெல்லாம் ஒரு தாடின்னு சொல்லிட்டு இங்கே நான் இப்போ இருக்க இடத்துல தான் வந்து 150 ரூபா கேட்குறான்னு சொல்லிட்டு சொந்த ஊர் போனேன். அங்கெல்லாம் 80 ரூபா தான் வாங்கிட்டு இருந்தான். இப்போ கடைசி அதோ இந்த மண்டை இருக்குல்ல, இதில் என்ன இருந்துச்சுன்னு தெரியல, 100 ரூபா கேட்குறான். இங்கே 100. சீனியர் மீ ஆஃப்டர் ஹியரிங் ஃபர்ஸ்ட் இயர் கதறல்ஸ். எல்லாம் ஒரே அந்த காலேஜ் ரிலேட்டடாவே வந்துகிட்டு இருக்கு, ஏன்னு தெரியல. அவுட் அன் பண்றீங்களே, அதுக்காக இவன் அனுப்பலாம்ல. இவனுக்கு என்ன ஒட்டு கேக்குறான் பாத்தியா? ஒட்டு கேக்குறான். When your pant button is going to loose. It's 1000% real, million times perfect. Men relate this 10,000%. When other department staff asks, உங்க கிளாஸ் ரேட் பார்ட்டி சொல்லுங்க. rep, பல மைல்களை கடந்து, பல ரோடுகளை கடந்து, பல பிரச்சனைகளை கடந்து, பல தடைகளை கடந்து. அடிச்சியா? கை தானே, காலையில அடிச்சிட்டேன். நானும் அடிச்சேன். யாராவே மூடு. How my friend feels after uninstalling Instagram. பில்லா ஏமைந்து இல்லை, நான் பில்லா படம் பார்க்கல, எனக்கு தெரியாது. என்ன எனக்கு புரியல எனக்கு. Bro who take phone to exam hall. இந்த இடத்துல நான் ஒருத்தரை டேக் பண்ணும். அவன் பேரு பெரியமனுசன். அவன் வேற யாரும் இல்லை, நான் தான். இவனுங்க லூசு இருந்தால் நம்மளும் லூசு இருந்தால் மட்டும்தான் சர்வை பண்ண முடியும். ஆனால் இதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹார்டான முடிவு எடுத்திருக்கேன். When I see someone crying over a girl, me. Men are brave. Word I use frequently in a day. கரண பேசுறீங்க. ஆய் வருதுங்க. என்ன? Not relatable, but it was funny. Final year me to give academic comeback. எப்பவும் ஒரு தீபம் அணையறதுக்கு முன்னாடி தான் பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. இன்னும் புரியலையட்டமாயும் ஆட்டத்தோட கடைசி ரவுண்டு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆட்டமே இனிமே தான் தொடங்க போகுது. அவ்வளோதான், இதுக்கு மேலே நானும் டைரக்ட் கம்பேக் தான். நீங்கள் எல்லாரும் என்ன மாதிரி தேவையில்லாமல் ரீல்ஸ் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் அங்கே பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த வீடியோவில் ரீல்ஸை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி வி போத் வேஸ்டட் அவர் டைம். நான் உங்களை அடுத்த சண்டே 6 PM பார்க்குறேன்.